Hi friends, welcome to Revati's cooking channel. இன்னைக்கு மலாய் bread roll எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் 1/2 லிட்டர் பால் எடுத்து அதை நல்லா நம்ம காய வச்சுக்கலாம். பால் பொங்கி வந்ததும் ஸ்டவ் சிம் பண்ணி வச்சுட்டு அதில் 1/2 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் அதில் 1/4 கப் மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். மில்க் பவுடர் சேர்த்தா நம்மளுக்கு பால் சீக்கிரம் திக்காகும். மில்க் பவுடர் சேர்க்காமல் கூட செஞ்சுக்கலாம். நம்மளுக்கு திக்காக கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ 2 ஸ்பூன் பாலில் ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ சேர்த்து நல்லா கலந்து இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பால் பாதியாக குறையிற அளவுக்கு நம்ம இதை நல்லா குக் பண்ணலாம். அப்பப்போ நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். பால் திக்காக நம்மளுக்கு குங்குமப்பூ இருக்கிற கலரும் இந்த பாலில் நல்லா சேர்ந்துடும். பாருங்கள், பால் நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. கலரும் நம்மளுக்கு நல்லா கிடச்சிடுச்சு. இப்போ நம்மளுக்கு ரப்டி ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம ஃபில்லிங் செய்கிறதுக்கு ஒரு பேனில் 1 ஸ்பூன் பட்டர் இல்லைனா நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் 1/2 கப் பால் சேர்த்துக்கலாம். கூட நம்ம 1 கப் மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். மில்க் பவுடர் சேர்த்த உடனே நம்ம சிம் பண்ணி வச்சுட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். லம்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாமல் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் 1 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கைவிடாமல் நல்லா கலக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்கக்கூடாது. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கும்போது பேனில் ஒட்டாமல் நல்லா பால் மாதிரி சேர்ந்து வரும். இந்த ஸ்டேஜுக்கு வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேறு பிளேட்டுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இது நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறினதுக்கப்புறம் இந்த ஃபில்லிங்லேருந்து ஒரு சின்ன பால் சைஸில் எடுத்துகிட்டு இதே மாதிரி நம்ம சிலிண்டர் ஷேப்பில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பிரெட் ஸ்லைசஸ் எடுத்து அதோட 4 சைட்ஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரோலர் வச்சு நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லா தின்னாக தேய்ச்சிக்கலாம். இதே மாதிரி நம்ம 2 சைடும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஃபில்லிங்கை வச்சு நம்ம ரோல் பண்ணிக்கலாம். எண்டில் நம்மளுக்கு ஒட்டுறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா அதை ஒட்டிக்கலாம். இதே மாதிரி நம்மளுக்கு தேவையான ரோல்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நம்ம எல்லா ரோல்ஸையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இதில் நம்மளுக்கு தேவையான ரபடி மேலே ஆட் பண்ணிக்கலாம். ரோல்ஸ் எல்லாம் நல்லா கவர் ஆகிற மாதிரி எல்லா சைடும் நம்ம இந்த ரபடி ஆட் பண்ணிக்கலாம். இதில் பிஸ்தா நம்ம பவுடர் பண்ணி கார்னிஷ் பண்ணிக்கலாம். இப்போ டெலிஷியஸ் மலாய் பிரெட் ரோல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.